ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எப்படி அனிமேஷன் இப்போ மொபைல் ஃபோனில் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, எப்படி அனிமேஷன் மொபைல் ஃபோனில் பண்ணால் அது ஃப்ளிப்பா கிளிப்னு ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணணுன்னா அந்த டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். இப்போ அந்த ஆப்பில் ஏதாவது நீங்கள் ஒரு அனிமேஷன் பண்ணால் அந்த ப்ளஸ் பட்டன் கீழே இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ கிளிக் பண்ணிவிட்டு அதில் தான் நேம் நீங்கள் அனிமேஷன் போட்டுக்கலாம். ஓகே, இப்போ பேக்ரவுண்ட்ஸ் கூட அதில் கொடுத்துருப்பாங்க. இப்போ அந்த பேக்ரவுண்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேக்ரவுண்ட்ஸ் இருக்கும். இப்போ நீங்கள் பெயிண்ட் பக்கெட் கொடுத்து பெயிண்ட் எதாவது சூஸ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி எதாவது பண்ணலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிரியேட் நியூ ப்ராஜெக்ட் இருக்கும். இப்போ நான் கிரியேட் நியூ ப்ராஜெக்ட் கொடுத்துடணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிரியேட்டட் ப்ராஜெக்ட் வந்தோடனே இப்போ நான் ஒரு பிச்சிங் பால் அனிமேஷன் செய்ய போகிறேன். இப்போ அதில் போயிட்டு இப்போ வந்து மார்க்கர், ஸ்கெட்சு, பென் அந்த மாதிரி எதாவது வச்சுக்கலாம். நான் பென்சில் வச்சுக்கினேன். இப்போ நான் வந்துட்டு ஒரு பால் பிச் ஆகிற மாதிரி அனிமேஷன் செய்யணும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், நான் வந்துட்டு ஒரு ரவுண்டை இதை வச்சு வரைகிறேன். இப்போ கொடுத்துட்டு இப்படி கீழே ப்ளஸ் பட்டன் இருக்கும், அது கொடுத்தனா இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆனியன் ஸ்கின்னு. இப்போ என்ன பண்ணால் ஆனியன் ஸ்கின்னில் போனால் ஆஃப் இருக்குது. இப்போ நான் ஆஃப் கொடுத்துட்டேன்னா ஆஃப் ஆகிடும், ஆன் பண்ணால் ஆன் ஆகிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இப்படி பண்ணுறேன். ஓகே, இப்போ நான் இப்படி செய்கிறேன். ஓகே, நான் இப்போ பாஸ் பண்ணிடுறேன். ஓகே கைஸ், இப்போ நான் எட்ஜில் வந்துட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணால் நான் கொஞ்சம் இது அழுந்துற மாதிரி பண்ணணும். வந்து பார்த்திங்கன்னா இது இப்படி அழுந்துற மாதிரி பண்ணுறேன். அப்போ தான் அனிமேஷன் கொஞ்சம் அந்த பால் பிச்சிங் வந்துட்டு ஸ்மூத்தாக இருக்கிற மாதிரி பண்ண முடியும். ஓகே, மறுபடியும் லைட்டாக இது பண்ணுற மாதிரி பண்ணுறேன். ஓகே, இப்போ பார்த்துருப்பீங்க. இப்போ என்னன்னா நம்ம செஞ்சுருக்கோம். இப்போ பாதி அனிமேஷன் செஞ்சுட்டு இப்போ என்ன பண்ணுறேன்னா இது வந்துட்டு பேசிக்ஸ் இப்போ நம்ம பார்த்துருப்போம். இது நம்மளுக்கு தேவைப்படாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எலேசர் பற்றி உங்களுக்கு தெரியும். இதை வச்சு நம்ம அன்னைக்குனா நான் போயிட்டு இப்படி என்ன பண்ணால் நம்ம இப்படி இது பண்ணிக்கலாம். இப்போ 0 வச்சிட்டேன்னா நல்லா திக்காக அடிக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்துட்டு இப்போ நான் அணைச்சிட்டு என்ன பண்ணால் இந்த மாதிரி மேலே ஒரு பட்டன் இருக்கும், அதை கொடுத்திங்கன்னா மறுபடியும் வந்துடும். இப்போ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா திக்னஸ்ஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டூல் இது வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் இதை வந்துட்டு இந்த பால் இப்படி சுற்றிட்டேன்னா இதை நான் இஷ்டத்துக்கு எங்கேயே நகர்த்திக்கலாம். இது இப்படி நகர்த்திக்கிட்டேன்னா நம்மளால் நகர்த்த முடியும். பெயிண்ட் பக்கெட் டூல் எதுக்குன்னு உங்களுக்கு தெரியும். ப்ளூ கலரில் இருக்குது, இப்படி கிளிக் பண்ணால் இது வரும். இதுதான் பெயிண்ட் பக்கெட் டூல். இப்போ வந்து போயிட்டிங்கன்னா கலரில் பண்ணிட்டு எதாவது கலர் பண்ணிக்கலாம். ஓகே, பார்த்துருப்பீங்க ஃப்ளிப்பா கிளிப்பில் இது வந்துட்டு பேசிக்ஸ். டெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது எழுதிக்கலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் அதெல்லாம் இருக்குது. நெக்ஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா
பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு காப்பி பேஸ்ட் பற்றி பார்த்துக்கலாம். எப்படின்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி செஞ்சுருக்கேன் அனிமேஷனு வந்து பார்த்தீங்கன்னா இது வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக போகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா காப்பி பேஸ்ட் பண்ண முடியும். இப்போ நான் வந்துட்டு அந்த ஃப்ரேம் இப்படி கீழே கிளிக் பண்ணேன்னா இது ஒரு பட்டன் இருக்கும், அது கிளிக் பண்ணிட்டேன்னா இப்படி வந்துடும். இப்போ பண்ணால் அதே ஃப்ரேம் நெக்ஸ்ட்டு வரும். இது வந்து டெலீட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்துட்டு பேசிக்ஸ்லாம் கற்றுருப்பீங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காப்பி பேஸ்ட்டை பார்த்துப்போம். அதே மாதிரி இன்னொன்று இருக்குது. இப்போ நான் வந்துட்டு இந்த டூல் எடுத்துகிட்டு இது சுற்றுனேன்னா இது செலக்ட் ஆகிடும். இப்போ வந்துட்டு இந்த காப்பி பட்டன் கொடுத்துட்டு நான் வந்துட்டு இப்போ கொடுத்தேன்னா இப்போ இங்கே ஒன்றுமே இல்லை, அந்த இது கொடுத்தேன்னா போயிட்டு இந்த பேஸ்ட் பட்டன் கொடுத்தேன்னா நீங்கள் வந்துடும். அதுக்கு வச்சு இதை வச்சு கூட அனிமேஷன் பண்ணலாம். நான் வந்துட்டு அப்படி பண்ணல. ஓகே, இதை டெலீட் பண்ணிப்போம். ஓகே, இப்போ பார்த்துப்போ ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஓகே, இப்போ பார்த்துருப்போம். இப்போ எப்படி இதை நம்ம இது எக்ஸ்போர்ட் பண்ணுறதுனா இது கீழே வந்து பார்த்தீங்கன்னா மேக் மூவி இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது கொடுத்துட்டோன்னா மேக் மூவி கொடுத்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் இன்னொரு ஃபெசிலிட்டி என்னென்னா இப்படி வந்து பார்த்தீங்கன்னா கீழே இப்படி ஆடியோ பட்டன் மாதிரி இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா நம்ம ஏதாவது ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். ஏதாவது நான் ரெக்கார்ட் பண்ணணுன்னா போயிட்டு கீழே இப்படி ஒரு மைக் மாதிரி இருக்கும், அது கொடுத்தேன்னா இப்போ நான் ஏதாவது ஆடியோ பண்ணிப்பேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம இதுலேருந்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இது மாதிரி ஏதாவது பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கீழே லேயர்ஸ் இருக்கும். லேயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 1 லேயர் 2 லேயர்னு அப்படி இருக்கும். நீங்கள் லேயர்ஸில் ஏதாவது போய் பண்ணிக்கலாம். ஆனால் இதில் இன்னும் ஃபெசிலிட்டி இருக்குது, அது காமிக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா மேலே 3 டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா ஆட் இமேஜ். இப்போ ஆட் இமேஜில் போயிட்டு நான் என்ன பண்ணுறேன்னா இது வந்துடும். ஆட் இமேஜ் போயிட்டு என்ன பண்ணுறேன்னா ஆட் இமேஜில் போயிட்டு இந்த இமேஜ் ஆட் பண்ணுறேன். பாருங்க, இப்படி நம்ம வந்துட்டு இமேஜ் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த இமேஜ் எனக்கு வேணாம். ஓகே, இப்போ இந்த மாதிரி இமேஜ் ஆட் பண்ணிக்கலாம். அதை நான் எடுத்துடுறேன். ஓகே, இப்போ பார்த்துருப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ஆட் இருக்கும், ஆட் வீடியோ. ஆனால் அது நம்மளால் கொடுக்க முடியாது, ஏன்னா அது வந்துட்டு ஒரிஜினல் வெர்ஷன் வச்சுக்கணும். நான் ஒரிஜினல் வெர்ஷன் வச்சுருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா கீழே வாட்டர் மார்க் இருக்கும், அது போனால் நீங்கள் ஒரிஜினல் வெர்ஷன் இன்ஸ்டால் பண்ணணும். நான் வந்து வச்சுருக்கேன். ஃப்ளிப்பா கிளிப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், வேணும்னா போய் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்காவது ஷேர் பண்ணுங்கள். மறக்காமலே எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க, நோட்டிஃபிகேஷன் வரும்.